தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறீர். உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 17ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடறலாயிராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார். ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய். அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய பராமரிப்பு என்பதே. ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீஷர்களோடு கப்பர்நகூமில் வந்தபோது வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, உங்கள் போதகர் வரிப்பணம் செலுத்துகிறதில்லையா என்று கேட்டார்கள். செலுத்துகிறார் என்றான். அவன் வீட்டிற்குள் வந்தபோது அவன் பேசுகிறதற்கு முன்னமே இயேசு அவனை நோக்கி, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? பூமியின் ராஜாக்கள் தீர்வையையும் வரியையும் தங்கள் பிள்ளைகளிடத்திலோ அந்நியரிடத்திலோ யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு பேதுரு, அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள் என்றான். இயேசு அவனை நோக்கி, அப்படியானால் பிள்ளைகள் அதை செலுத்த வேண்டியதில்லையே. ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடறலாயிராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார். ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய். அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். பிரியமானவர்களே, நாம் வாழும் நாட்டினுடைய சட்ட திட்டங்கள், வரி முறைகள் இவைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்தவர்களாக அனுசரித்து நடக்க வேண்டும். அதனால்தான் இயேசுவும் அன்று வரி செலுத்தும்படியாக ஒப்புக்கொண்டார். அதுவும் எப்படி என்றால், மீனின் வாயிலிருந்து ஒரு வெள்ளி பணத்தை எடுத்து வரி செலுத்தும்படியாக சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தர் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராயிருக்கிறார். ஏனெனில் கர்த்தர் நமக்காக சிந்திக்கிறவரும் பராமரிக்கிறவரும் பாதுகாக்கிறவருமாயிருக்கிறார். கர்த்தரையே நம்பி நடக்கிறவர்களுக்கு நிச்சயமாக அவர் அற்புதம் செய்வார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இம்மட்டும் இதுவரையிலும் நீர் எங்களை பராமரித்து பாதுகாத்து நடத்துகிற உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்தும் நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.